ஹாய், நாம் இப்போ காட்டுல வாழ்ற ஒருவரோட அமேசிங்கான ஸ்கில், அதுவும் தேன் கூட்டுல இருந்து தேன் எப்படி எடுக்க போறான்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காட்டுல அவரு தேன் கூடு எங்க இருக்குன்னு தேடுறாரு. தேன் கூடு கண்டுபிடிச்ச உடனே போயிட்டு கொஞ்சம் காஞ்ச குச்சியும் பச்சை இலையும் எடுத்துட்டு வராரு. காஞ்ச குச்சியை நடுவுல வச்சு பச்சை இலையை எல்லாத்தையும் சுத்தி அங்க கிடைக்கிற மரக்கொடியை வச்சு கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் இயற்கையான முறையில தீய வர வச்சு அந்த காஞ்ச குச்சியை தீயால பத்தி புகை வர வச்சுறாரு. அந்த புகையை வச்சு அங்க இருக்கிற தேன் பூச்சிகள் எல்லாம் கலைச்சிடுறாரு. அப்புறமா கத்தியால அந்த தேன் கூட அறுத்து வடிகிற தேனை மூங்கில் குச்சியில கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த தேன் கூடலே விடலைங்க அவரு, அதையும் கடிச்சு ருசிச்சு சாப்பிட்றாரு. இந்த அமேசிங்கான ஸ்கில்ல கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.